ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் ஜீசஸின் ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தையை பார்க்க போகிறோம். உங்களுக்கு இரக்கமும் சமாதானமும் அன்பும் பெருக கடவது. யூதா 1:2. இந்த வசனத்தின் அர்த்தம் என்னன்னு பார்ப்போம். இரக்கம். நாம் இந்த உலகத்தில் இரக்கமுள்ளவர்களாக வாழணும். ஏழைகளை பார்த்தால் உதவி செய்யணும். சின்ன உதவி, ஒரு 10 ரூபாய், ஈவன் அதுவும் பெரிய ஆசீர்வாதமா மாறும். சமாதானம். யாராவது கோபமா இருந்தாலும் நாம் சமாதானமா இருக்கணும். ஏன்னா ஜீசஸ் நம்ம மனசை சமாதானமா மாற்றி இருக்கிறார். அதனால் நாமும் மற்றவர்களுக்கு சமாதானம் கொடுக்கணும். அன்பு ஜீசஸ் சொல்லிய முக்கிய கட்டளை. நீ உன்னை நேசிப்பது போல மற்றவர்களையும் நேசி. அதனால் நம்மை நேசிப்பது போல மற்றவர்களையும் உண்மையாக அன்பு செய்யணும். இந்த 3 விஷயங்கள், இரக்கம், சமாதானம், அன்பு, உங்க வாழ்க்கையில் பெருகட்டும். இந்த வசனம் சும்மா படிப்பதற்கில்ல, அத வாழ்க்கையில் நடக்க வைப்பதற்காக. ஆமென்.